ஏய் எனக்கு யூடியூப்ல போடுறதுக்கு வேணும். ஃப்ரண்ட்ல போயிட்டு அதை புடிச்சிக்கணுமா? எடுத்துக்கிறேன். குடு வேணா குடு அக்கா எடுக்கவா? ஆமா வேணா யாரும் தெரியாம தானே எடுக்க. ஆமாக்கா அப்படியே எடுக்க. கட் பண்ணிட்டு எடுத்து போட்டு நம்ம இருக்கிறது ஒண்ணுலயா அப்படிதான் எடுக்கிறேன். ஸ்டாப் அண்ட் ரிலாக்ஸ். ரூட்ஸ் டில்ட் ரூட் இருக்குல பாப்பா. ரூட்ஸ் மேல மேல வந்திருக்கு. டில்ட் ரூட் இருந்ததுதான். ஓகே ஸ்டாப் கேமரா கொடுங்க மேடம். என்ன பிளான்ட் இருக்கு பாப்பா? பாஸ் பண்ணிட்டேன். ஒரு கேமராவை தாங்க. பேக் வாட்ல ஒரு பிளான்ட் இல்ல. இல்ல அதான் அவிசி மேடம். 10.2 கருங்க. திரும்பி உட்காருங்க. ஓகே சரி இப்படி தான் உட்காருங்க. தெரியுமா? எடுத்துட்டறா? இல்ல. மேடம் கேப் கொஞ்சம் மேலே எடுங்க. மேடம் இங்க ஸ்டாண்ட் பண்ணுங்க. ரெட் லைட் எரியுது. ஃபிளாஷ் ஒரு நிமிஷம் என்னை பிடிச்சு ஓரமா போகுது. அங்க நீ தான் போடணும்பா. நீங்க விட்டுருங்க. இவங்க போடல. கிரி போடாத. கிரி போடாத. அங்க போடணும். சார் பண்ணுங்க சார் ஃபார்வர்ட். ஆக்சுவலி பவரானுங்க ஆளுங்க எல்லாரும் இந்த பக்கம் உட்காந்துட்டோம். அதுக்கு தான் அவர் தள்ளி விட்டதே உள்ள. மச்சான் அவர் தான் தள்ளி விட்டாரா? என்ன இருக்கு சார்? ஒண்ணு இல்லல சார் என்னை தள்ளி விட்டீங்க. நீங்க தீனிங்க கொலை பண்ணிடுவேன் நானு. நீ எல்லாரும் மேல ஏத்தி விடுப்பா. வேண்டாம்ப்பா அத பாருங்க. வேண்டாம் ரிஸ்க் வேண்டாங்க. இந்த மேல இறங்குன நாளே கிடையாதுப்பா. போதும்பா மேல தூக்கி விடு எல்லாரையும். ஆமா. துடைக்கணும் மேல. துடைக்க மேல.